ஓம் சாய் மாமா, என் அன்பின் செல்வமே, நீ கவலையாக இருப்பதைக் கண்டு உன் அப்பா உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் செல்வமே, எதற்காக நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? சிறிது காலமாகவே நீ வருத்தப்பட்டு கொண்டே இருப்பதை யாம் அறிவேன். என் செல்வமே, அதற்கான காரணத்தையும் யாம் அறிவேன். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே என் குழந்தையே. நீ உன் சுயமரியாதையை இழந்து அடுத்தவர்களிடம் பணிந்து போக வேண்டிய அவசியமும் இல்லை. என் குழந்தையே, உன்னை புரிந்து கொள்பவர்கள் மட்டும் உன்னுடன் இருந்தால் போதுமானது. உன்னை குற்றம் சொல்பவர்கள் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் உன் வாழ்வில் தொடர்ந்து பயணித்து கொண்டே இரு. ஏனென்றால் அவர்கள் யாரும் உன் வாழ்வின் இறுதி வரை பயணிக்க மாட்டார்கள். உன் அப்பா உன்னை காண வந்துவிட்டேன் அல்லவா? இதுவரை உனக்கிருந்த கஷ்டங்கள் எல்லாம் குறைய போகின்றது. இதுவரை கண்ணீரை மட்டும் சந்தித்த நீ இனி அற்புதம் காண்பாய். மனிதர்கள் உன்னை ஏமாற்றலாம் என் குழந்தையே. இந்த அப்பா எவ்வாறு ஏமாற்றுவேன்? உனக்காகவே வந்திருக்கிறேன். இனி உன்னோடு நான் இருக்கப் போகிறேன். என் செல்வமே, இனி உனக்கு கவலை வேண்டாம். என் குழந்தையே, ஒரு முக்கியமான விஷயத்தை கூறுகிறேன், சற்று கேள். பிறர் உனக்கு தீமை செய்தாலும் நீ நன்மையே செய். நீ செய்யும் செயல்கள் பிறருக்கு நன்மையை மட்டுமே தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் நீ கூறும் சொற்கள் பிறருக்கு இன்பத்தை மட்டுமே தர வேண்டும், துன்பத்தை ஒருபோதும் தரக்கூடாது. என் செல்வமே, இதை மட்டும் நீ நினைவில் கொள். எவர் ஒருவர் பொறுமையாக இருக்கிறாரோ அவர் தன் நினைத்ததை கட்டாயம் அடைவர். என் குழந்தையே, உன்னை தவறாக நினைப்பவர்கள் மற்றும் உன்னை குறை கூறுபவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. முகத்திற்கு முன் பாசம் காட்டி முதுகுக்கு பின்னால் வேஷம் போடும் உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை ஒருபோதும் மறவாதே. உனக்கு எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் நீ நீயாக இரு. என் செல்வமே, உன் மீது பழி சொற்கள் விழுந்த போதிலும் நீ நேர்மையை மட்டும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். நீ செய்யாத தவறொன்றை செய்ததாக பிறர் கூறினாலும் நீ பொறுமையாக இரு. நிச்சயம் ஒரு நாள் அவர் உன்னை புரிந்து கொள்வார். என் செல்வமே, உன் வாழ்வில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளையும் இந்த சாயப்பா அறிவேன். இனி உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. என் செல்வமே, இந்த அப்பா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு சிறப்பான காலமே. இது உன் அப்பாவின் அன்பான வாக்கு. ஜெய் சாய் பாபா.